the summer of love. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நிறைய பேருக்கு பல்லில் மஞ்சள் கலரில் ஈர்களில் பிரச்சனை, இன்னும் பல்லில் கேவிட்டி ப்ராப்ளம் இருக்குது. அப்படிப்பட்ட ப்ராப்ளத்தை நேச்சுரலாக நம்ம வீட்டிலையே இயற்கையான பொருட்களை பயன்படுத்தி எப்படி சரி செய்யலான்னு இப்போ தெரிஞ்சுக்கிடலாம். ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை நீங்கள் பார்க்கலாம். அதற்கு தேவையானவை இஞ்சி பொடி. நீங்கள் காய வச்ச இஞ்சியை பவுடராக பண்ணிக்கிடலாம். இல்லாட்டி ட்ரை ஜிஞ்சர் பவுடர்னு கூட மார்க்கெட்டில் கிடைக்குது. இப்போ ஒரு பவுலை எடுத்துக்கிடணும். அதில் இந்த ட்ரை ஜிஞ்சர் பவுடரை 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து இதில் கொஞ்சம் தண்ணியை கலந்துக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட் ஃபார்மில் வர்ற மாதிரி நீங்கள் கலந்துக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண இந்த பேஸ்ட்டை ஒவ்வொரு நாளும் நீங்கள் ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பல்லு மேலே அப்ளை பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணுறப்போ கேவிட்டிஸ்ங்கிறது கூட சரியாகுது. உங்கள் ஈறு பிரச்சனை கூட சரியாகுது. ஈறுகளில் வலி ஏற்படுறது, ஈறுகளில் உள்ள இன்ஃபெக்ஷன், பாக்டீரியா இருந்தாலும் சரியாகுது. நம்ம இஞ்சியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஈர பிரச்சனை, கேவிட்டி பிரச்சனையில இருந்து சரி செய்ய ஹெல்ப் பண்ணுது. இதுல ஆன்டி இன்ஃப்ளமேஷன் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால இது உங்க ஈர பிரச்சனையை சரி பண்ணுது. இன்னும் பல்லுல ஏற்படுற வலியையும் பல்லுல உள்ள கேவிட்டியை சரி செய்யவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இந்த பேஸ்ட்டை ஒவ்வொரு நாளும் காலையில பிரஷ் பண்றதுக்கு முன்னாடி பல்லுல நல்லா தேய்ச்சு 5 இருந்து 6 நிமிஷம் வரைய விட்டுறணும். அந்த தருணத்தில் உங்கள் பல்லை வாஷ் பண்ணிவிட்டு ரெகுலராக ப்ரஷ் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணுறப்போ உங்கள் பல் சம்பந்தமான பிரச்சனை எல்லாமே சரியாகுது. என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அண்டில் தென் பை பை ஃப்ரெண்ட்ஸ்.